நம்முடைய பாரத நாட்டிலே நதிகளை புனிதமாக போற்றுகின்ற மரபு பன்னெடும் காலமாக இருக்கின்றது. அந்த வகையிலே காவிரி கங்கை நதிக்கு தினம்தோறும் ஆராதனை விழா என்பது தினம்தோறும் ஹரித்துவாரிலேயும் காசியிலேயும் நடைபெறுகின்றது. அந்த வகையிலே நம்முடைய தமிழகத்திலே இருக்கின்ற புனிதமான நதிகளை எல்லாம் போற்றி அதனுடைய பழமையான தன்மையை போற்ற வேண்டும் என்கின்ற பெரும் நோக்கத்தோடு அகில பாரத சன்னியாசிகள் சங்கத்தின் மூலமாக கடந்த 10 ஆண்டுகளாக காவிரி வழிபாடு குடகளே தோன்றி பூம்புகார் வரை நடைபெறுகின்றது. ஒவ்வொரு நதியையும் புஷ்கர விழாவாக தொடர்ந்து நடத்துகின்றோம். காவிரிக்கு கும்பகோணத்திலே நடைபெற்றது. அதன் பின்பு தாமிரபரணி, வைகை, பாலாறு உள்ளிட்ட நதிகளை எல்லாம் புனித நதிகளாக போற்றி வழிபாடு செய்கின்ற அந்த மரபு வழியிலே இந்த கொங்கு நாட்டினுடைய ஒரு புனிதமான நதியாக போற்றப்படுகின்ற மிக தொன்மையான 2000 ஆண்டுகள் பழமையான இந்த நதி நம்முடைய மேற்கு தொடர்ச்சி மலையிலே தோன்றி வெள்ளிங்கிரியிலே தோன்றி கரூரிலே காவிரியிலே நொய்யல் என்கின்ற பகுதியிலே கலக்கின்றது. 180 கிலோமீட்டர் சென்று அது புனிதமாக கலக்கின்ற இந்த நதி ஓரத்திலே நூற்றுக்கணக்கான கோயில்கள் இருக்கின்றது. ஆயிரக்கணக்கான விவசாயிகள் விவசாயம் செய்கின்றார்கள். இந்த நதியானது இந்த கடந்த 10-20 ஆண்டுகளிலே தன்னுடைய நிலையிலே இருந்து மாசுபட்டு விட்டது. மாசு கழுவுகள் நடைபெற்றிருக்கின்றது. தீதும் நன்றும் பிறதர வாரா என்று சொல்லுவது போல இந்த நதியினுடைய மாசிற்கு ஏதோ தொழிற்சாலைகளோ மற்ற நிறுவனங்களோ அரசோ காரணம் அல்ல. ஒவ்வொரு தனி மனிதனுடைய குற்றங்கள் இதற்கு காரணமாக அமைந்துவிட்டது. ஆகவே அதன் காரணமாக அந்த நதியிலே முழுமையாக தண்ணீர் இல்லாமல் இருப்பது எல்லாருடைய கண்களிலேயும் கண்ணீர் வரவழைக்கின்ற ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. அதை எடுத்து சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அகில பாரத சன்னியாசிகள் சங்கம் இதற்காக ஒரு ஆண்டாக இதற்கு பல்வேறு விழாக்களை எல்லாம் பேரூர் ஆதீனம் குருமகா சன்னிதானங்களுடைய தலைமையிலே நம்முடைய ராமானந்த சுவாமியினுடைய வழிகாட்டுதலோடு வேதாந்த சுவாமிகளும் சரவணனும் இன்னும் பல தன்னார்வலர்கள் எல்லாம் இதிலே இணைந்து சிறப்பாக செயலாற்றி இருக்கின்றார்கள். இந்த நதியை 180 கிலோமீட்டருக்கு ரத யாத்திரையாக சென்று ஒவ்வொரு பகுதியிலே இருக்கின்ற மக்களிடத்திலேயும் கிராமத்திலேயும் குழந்தைகளிடத்திலேயும் பள்ளியிலேயும் சென்று இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். கல்லூரி பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் விழிப்புணர்வு போட்டிகளை எல்லாம் ஏற்படுத்தி சிறப்பாக செய்திருக்கின்றார்கள். இந்த வகையிலே 7 நாட்கள் இந்த பேரூரிலே திருமடத்திலே காலையிலே பல்வேறு சான்றோர் பெருமக்கள் எல்லாம் இதிலே கலந்து கொண்டு உரையாற்றி இருக்கின்றார்கள். அதுபோல மாலையிலே இந்த பட்டிப்பெருமானுடைய ஆலயை தொட்டி இருக்கின்ற இந்த நொய்யல் நதிக்கு ஆராதனை விழாவானது நடைபெறுகின்றது. ஒவ்வொரு நாளும் பல சான்றோர் பெருமக்கள், ஆளுநர்கள், அமைச்சர் பெருமக்கள், நம்முடைய மாநில தலைவர்கள் உள்ளிட்ட சான்றோர் பெருமக்கள் எல்லாம் இதிலே கலந்து கொண்டு இந்த புனிதமான பயணத்திலே தங்களையும் இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நம்முடைய மாநில பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் இன்று கலந்து கொண்டு முழுமையாக இருந்து இதிலே கலந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை சொல்லி இந்த நதியிலே தங்களை எல்லாம் இணைத்துக் கொண்டு அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த செய்திகளை எல்லாம் ஊடக நண்பர்கள் உலகம் முழுவதும் எடுத்துச் செல்ல வேண்டும். குறிப்பாக தமிழகத்திலே கோவையிலே இருக்கின்ற கோவை, திருப்பூர், ஈரோடு, கரூர் மாவட்டங்களிலே இருக்கின்ற எல்லா பகுதிக்கு எடுத்துச் சென்று இந்த நதியை புனிதமாக்குகின்ற பணியிலே ஒவ்வொரு கரங்களும் இணைய வேண்டும். இதற்கு சமயம் சார்ந்தோ அரசியல் சார்ந்தோ இல்லாமல் எல்லாரும் இணைந்து ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்கின்ற வகையிலே இந்த நதியை புனிதமாக்கின்ற பணியிலே உங்களையும் இந்த ஊடக நண்பர்கள் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக் கொள்கின்றோம். ஏர்போர்ட்டுக்குலாண்ணா சரி சரி ப்ரெஸ் பேசி போயிடலாமா? பேசணுன்னே ஓடிடலாம். பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்து, சகோதரன், நம்முடைய மத்திய அரசு நம்முடைய கேபினெட் மீட்டிங்ல ஒரு மிக முக்கியமான முடிவை நம்முடைய கேபினெட்ல எடுத்திருக்காங்க. எல்பிஜி சிலிண்டரினுடைய விலை வருகின்ற 30ஆம் தேதி ஆகஸ்ட் நாளையிலிருந்து நேரடியாக 200 ரூபாய் ஒரு சிலிண்டருடைய விலை குறைக்கப்படும்.
இது இந்தியாவில் இருக்கக்கூடிய 33 கோடி குடும்பங்கள், 33 crore எல்பிஜி கலெக்ஷன் இருக்கு. 33 கோடி குடும்பங்களுக்கும் நாளையிலிருந்து இது அமல்படுத்தப்படும். இது மத்திய அரசு எடுத்திருக்கக்கூடிய முக்கியமான முடிவு. குறிப்பாக இன்று ரக்ஷா பந்தன் தினம், ஓணம் திருநாள், நம்முடைய தாய்மார்கள் மகளிர்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 200 ரூபாய் சப்சிடி நேரடியாக நம்முடைய வங்கி கணக்குக்கு வந்துடும். நாளையிலிருந்து இது அமல்படுத்தப்படும். அதே போல உஜ்வாலா திட்டத்தில் யாரெல்லாம் மத்திய அரசு நரேந்திர மோடி ஐயா 2014 ஆட்சிக்கு வந்த பிறகு உஜ்வாலா திட்டத்தில் யாரெல்லாம் சிலிண்டர் வாங்கியிருக்காங்களோ அவர்களுக்கு கடந்த ஒரு 4-5 மாதங்களாக 200 ரூபாய் சப்சிடி ஒரு சிலிண்டருக்கு வருது. மாதத்திற்கு ஒரு சிலிண்டருக்கு 200 ரூபாய், வருஷத்துக்கு 12 சிலிண்டர் 2400. அவர்களுக்கு இன்னும் ஒரு 200 ரூபாய் எக்ஸ்ட்ரா. உஜ்வாலா திட்டத்தில் தமிழகத்தில் 37 லட்சம் சிலிண்டர் வாங்கியிருக்கக்கூடிய குடும்பங்கள் இருக்காங்க. 37 லட்சம் குடும்பங்கள். அவர்களுக்கு இது 400 ரூபாய் சப்சிடி. ஏற்கனவே வந்திருக்கக்கூடிய 200 ரூபாயோடு மத்திய அரசு அறிவித்திருக்கக்கூடிய 200 ரூபாயும் சேர்ந்து 400 ரூபாய் சப்சிடியாக உஜ்வாலா திட்டத்தில் இல்லாம நம்மை போன்ற சாதாரண மனிதர்கள் முதலிலிருந்து சிலிண்டர் வச்சிருக்கிற 33 கோடி குடும்பங்களுக்கு 200 ரூபாய் சப்சிடி நாளையிலிருந்து அமல்படுத்தப்படும். இதை நிச்சயமாக நாம் வரவேற்க வேண்டும், பாராட்டியாக வேண்டும். காரணம், உலகத்தில் ரஷ்யா உக்ரைன் போருக்கு பிறகு நேச்சுரல் கேஸ், எல்பிஜி கேஸினுடைய விலை அதிகமாக கிட்டத்தட்ட 200% எல்லாம் ஏறிய போது கூட நம்முடைய மோடி அரசு, மத்திய அரசு அதை கிட்டத்தட்ட பெரிய அளவில் ஏறாம பார்த்துக்கிட்டாங்க. அப்படி இருந்தும் கூட அது சாமானிய மக்களுக்கு அது சுமையாக இருந்துச்சு. அது எல்லா இடத்துலையும் கூட பொதுமக்கள் சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி கேஸ் விலை அதிகமா இருக்கு, நீங்க குறைக்கணும் அப்படின்னு. அதற்கு நம்முடைய பிரதமர் எப்படி போன தீபாவளி அப்ப பெட்ரோல் டீசல் 10 ரூபாய் 7 ரூபாய் குறைச்சாங்களோ, இந்த ரக்ஷாபந்தன் ஓணம் திருநாள் அப்ப 200 ரூபாய் குறைச்சிருக்காங்க. இதை பாரதிய ஜனதா கட்சி மனதார இதை வரவேற்கின்றோம். நாளையிலிருந்து அமல்படுத்தக்கூடிய அந்த முடிவு முக்கியமான முடிவு என்பது நம்முடைய இல்லத்தரசிகளுக்கு ஒரு பெரிய ஒரு ரிலீஃபா இருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய நம்பிக்கை. அதே போல வருகின்ற காலத்தில் நாம் ஏற்கனவே சொல்லியிருப்பது போல நம்முடைய மத்திய அரசு தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்டர்நேஷனல் அளவில் கேஸினுடைய விலையை குறைப்பதற்கு புதிதாக ஏற்கனவே இருக்கக்கூடிய சப்ளையரை தாண்டி வேறு நாட்டிலிருந்து வாங்குவதற்கான முயற்சிகளும் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் தொடர்ந்து நடக்கும் என்று கேபினெட் மீட்டிங்ல, குறிப்பாக இன்னைக்கு பிரஸ் பிரீஃபிங்ல மத்திய அமைச்சர் அவர்கள் சொல்லியிருப்பது இன்னும் வரவேற்கத்தக்கது. வருகின்ற காலத்தில் இன்னும் போராடி இதை குறைப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கு. இரண்டாவது, பத்திரிகை நண்பர்கள்ட்ட நாங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டிய செய்தி இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்கும். கோயம்புத்தூர்ல முக்கியமா 2 விஷயங்கள் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஒன்னு நம்முடைய ஏர்போர்ட், இன்னொன்னு ரயில்வே ஸ்டேஷன். ரெண்டுமே ஒரு பக்கம் கோயம்புத்தூரினுடைய ஏர்போர்ட்டினுடைய எக்ஸ்பான்ஷன் இன்னும் வேகமாக நடக்க வேண்டும் என்பது கோயம்புத்தூர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையா இருக்கு. ஒரு கோயம்புத்தூர் போல ஒரு பெரிய ஒரு மாநகரத்திற்கு இன்டர்நேஷனல் கனெக்டிவிட்டி, கோட் ஷேர் இன்னும் விஸ்தாரப்படுத்துவது வேகமாக நடக்க வேண்டும் என்ற இப்போ ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, லேண்ட் அக்விசிஷன் ப்ராசஸ், நிலத்தை கையகப்படுத்தி அதை ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா ஏஏ கொடுக்கின்ற பணி என்பது கிட்டத்தட்ட லேண்ட் அக்விசிஷன் 100% முடிச்சிட்டாங்க. அதற்கான பேமெண்ட் காம்பன்சேஷன் மத்திய அரசு கொடுத்துட்டாங்க, மாநில அரசு டிஸ்பர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை முழுமையாக ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாட்ட இந்த லேண்ட் அக்விசிஷன் ப்ராசஸ் கொடுத்த உடனடியாக கோயம்புத்தூர் விமானத்தினுடைய எக்ஸ்பான்ஷன் பணிகள் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மத்திய அரசு நமக்கு சொல்லியிருக்காங்க, ஏவியேஷன் மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க. இது வந்துருச்சுன்னா கோயம்புத்தூர் மாநகரத்திற்கு தகுந்த ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் இருக்கக்கூடிய விமான நிலையம் வரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதே நேரத்தில் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை விமான நிலையத்தில் கோட் ஷேர். இன்டர்நேஷனல் வரக்கூடிய ஏர்லைன்ஸோட இங்க லக்கேஜை போட்டோம் அப்படின்னா அது துபாயிலேயோ நியூயார்க்லயோ இடையில டிரான்சிட் இல்லாமல் எடுக்க வேண்டும் என்று பல நாளுக்களாக கோயம்புத்தூர் மக்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதையும் நம்ம ஏவியேஷன் மினிஸ்டர் ஜோதிராதித்ய சிந்தியா அவங்ககிட்ட சொல்லியிருக்கோம். அவர்கள் வருகின்ற 1-2 மாதத்துல பாசிட்டிவா ஒரு நியூஸ் அனௌன்ஸ் பண்றேன் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. இது ஏர்போர்ட்டை பொறுத்தவரை கோயம்புத்தூருக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் சொல்ல வேண்டியது. இரண்டாவது, சமீபத்தில் அமிர்த் ரயில்வே ஸ்டேஷன், இந்தியா முழுவதுமே 500க்கும் மேற்பட்ட ரயில்வே ஸ்டேஷனுடைய எக்ஸ்பான்ஷன் ப்ராஜெக்ட் 25,000 கோடி ரூபாய்க்கு மேல நாம தேர்ந்தெடுத்து வேலையை செய்ய ஆரம்பித்தோம். தமிழகத்தில் ஏகப்பட்ட ரயில்வே ஸ்டேஷன் இதுல இருக்கு. அப்ப கோயம்புத்தூர் மக்கள் கேட்டாங்க, ஏன் கோயம்புத்தூர் ரயில்வே நிலையம் அதில் இல்ல அப்படின்னு. இந்த அமிர்த் ரயில்வே ஸ்டேஷன்ல கோயம்புத்தூர் ரயில்வே நிலையத்தினுடைய பெயர் இல்லையே என்று நிறைய பத்திரிகை நண்பர்கள் எழுதியிருந்தீங்க. இது சம்பந்தமாக இந்த கேள்வியை சதர்ன் ரயில்வே மேனேஜர்கிட்ட நாங்க கேட்டிருந்தோம். ஏன் கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் இந்த அமிர்த் எக்ஸ்பான்ஷனை நீங்க சேர்த்துக்கல, என்ன காரணம்? அதற்கு அவர்கள் ஒரு உத்தரவு கொடுத்திருக்கின்றார்கள், பதில் சொல்லி இருக்கின்றார்கள். என்னன்னா, கோயம்புத்தூரை பொறுத்தவரை 34 ட்ரெயின் கோயம்புத்தூர்ல இருந்து புறப்படு 34 ட்ரெயின்ஸ் கோயம்புத்தூர்ல இருந்து கிளம்புது. 96 ட்ரெயின் கோயம்புத்தூர் வழியா போகுது.
கோயம்புத்தூர்ல புதிதாக ஒரு ட்ரெயினை இயக்குவதற்கு இடம் கிடையாது. இப்ப இருக்கக்கூடிய நம்முடைய ரயில்வே ஸ்டேஷன்ல புதிதாக ஒரு ட்ரெயினை இயக்குவதற்கான இடம் இப்ப கோயம்புத்தூர்ல இல்ல. அப்படி இருந்தும் சென்னை டு கோயம்புத்தூர் வந்தே பாரத் ட்ரெயினை நம்ம இயக்கி இருக்கோம். டெர்மினல் கன்ஸ்ட்ரைண்ட். அதனால கோயம்புத்தூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய போத்தனூர் ரயில்வே ஸ்டேஷனை அடுத்து ஒரு மிகப்பெரிய ரயில்வே ஸ்டேஷனாக எக்ஸ்பாண்ட் செய்வதற்கு மத்திய அரசு கையில் எடுத்திருக்காங்க. எப்படி கோயம்புத்தூர் ரயில்வே நிலையம் லேண்ட் லாக்டா, எல்லா பக்கமே புதுசா லேண்ட் இல்லாம லாக் ஆகிருக்கு. எந்த அளவுக்கு வளர்ச்சி ஆக வேண்டுமோ அந்த அளவுக்கு கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. ஏற்கனவே சொன்னது போல 34 ட்ரெயின்கள் இங்கிருந்து ஆரம்பிக்குது, 96 ட்ரெயின் பாஸ் ஆகுது. புதிதாக ஒரு ட்ரெயினை இங்கிருந்து இயக்குவதற்கு கஷ்டமா இருக்கு. அதனால இந்த அமிர்த் ரயில்வே ஸ்டேஷன் ஸ்கீம்ல போத்தனூர் ரயில்வே ஸ்டேஷன் எடுத்து அதை உலக தரத்துக்கு கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் 2 பெரிய ரயில்வே ஸ்டேஷன் நமக்கு கிடைக்குது. மிச்ச ஊரை பொறுத்த வரைக்கும் ஒரு ரயில்வே ஸ்டேஷன். இன்னைக்கு போத்தனூரையும் நாம அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்கின்றோம். அதற்காக 24 கோடி ரூபாயில செலவுல அமிர்த் பாரத் ஸ்டேஷன் ரிவாம்பிங் ஸ்கீம்ல போத்தனூர் ரயில்வே நிலையத்தை அடுத்த கட்டம் எடுத்து செல்வதற்கான பணிகளை நம்முடைய ரயில்வே டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்காங்க. இது குறிப்பாக நமக்கு தெரியும், போத்தனூருக்கும் கோயம்புத்தூர் ரயில்வே ஜங்ஷனுக்கும் 10 கிலோமீட்டர் குறைவான தூரம் தான், 7-8 கிலோமீட்டர் இருக்கு. கோயம்புத்தூரை பொறுத்தவரை முக்கியமா இந்த மாநகரத்திற்கு முக்கியமா 2 ரயில்வே நிலையங்கள் பெரிய அளவுல வரணும். ஒரு விமான நிலையம் இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டுக்கு வரணும். இது இரண்டும் வரும். குறிப்பாக 2024 லோக்சபா தேர்தலுக்கு முன்பே கோயம்புத்தூர் விமான நிலையத்திற்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரி செய்வதற்கான முயற்சிகளை ஒரு கட்சியாக நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அதை தாண்டி நாளை மறுநாள் நம்முடைய காமர்ஸ் டெக்ஸ்டைல் மினிஸ்டர் பியூஷ் கோயல்ஜி கோயம்புத்தூருக்கு வர்றாங்க. குறிப்பாக கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் நிறைய நண்பர்கள் காட்டன் பிரைஸ், எக்ஸ்போர்ட் பிரச்சனைகள், அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நமக்கு சொல்லிட்டு இருந்தீங்க. அதனால 31ஆம் தேதி நம்முடைய பியூஷ் கோயல் அவங்களை அழைச்சிட்டு வந்து சைமா போன்ற முக்கியமான தொழில் நிறுவனங்களோடு நம்முடைய மத்திய அமைச்சர் அவர்கள் அன்னைக்கு கலந்துரையாடல் பண்றாங்க. முக்கியமா கோயம்புத்தூர், திருப்பூருக்கு இருக்கக்கூடிய டெக்ஸ்டைல் சம்பந்தமான பிரச்சனைகள், புதிய பிரச்சனைகள் இருக்கா? ஏன்னா 6 மாதத்திற்கு ஒரு முறை பியூஷ் கோயல் அவர்களை இங்க அழைத்துக் கொண்டு வருகின்றோம். அதுபோல 31ஆம் தேதி இங்க டெக்ஸ்கான் ஃபேருக்கு வர்றாங்க, சைமாவோட மீட்டிங் பண்றாங்க. அன்னைக்கு இந்தியாவுடைய முதல் பினான்ஸ் மினிஸ்டர், நிதி அமைச்சர் கோயம்புத்தூரை சார்ந்த சண்முகம் செட்டி அவங்களுடைய திருவுருவ சிலையை கூட கோயம்புத்தூர்ல பியூஷ் கோயல்ஜி அவங்க திறந்து வைக்கிறாங்க. நம்ம எல்லோருக்கும் கிடைத்திருக்கக்கூடிய பெருமை அது. அதுவும் ஒரு குறிப்பான ஒரு தகவலை நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாச்சும் கேள்வி இருந்தா கேளுங்க, நான் பதில் சொல்றேன். முதல் கட்ட பாத யாத்திரை பொறுத்தவரை கடுமையாக இருந்தது. குறிப்பாக தென் தமிழகத்தில் 40-42 டிகிரி நம்ம அனல் பறக்கக்கூடிய வெயில். அதே நேரத்தில் மக்களுடைய ஆதரவு, மக்களுடைய எதிர்பார்ப்பு, மக்கள் எங்களோடு கலந்து அந்த பாத யாத்திரையில அவர்களும் வந்ததெல்லாம் மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சியான ஒரு தருணம். குறிப்பாக தென் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வேரூன்றி இருக்கிறது. அதே நேரத்தில் தமிழகத்தில் அதிகமான பிரச்சனைகள் தென் தமிழகத்தில் இருக்கு. வேலை வாய்ப்பு, தண்ணீர், விவசாயத்தினுடைய வளர்ச்சி, இதெல்லாமே தென் தமிழகத்தில் பெருமளவுக்கு இன்னைக்கு ஒரு சவால்களா இருக்கு. அதையெல்லாம் நேரடியாக பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு. தாமிரபரணியினுடைய மாசிலிருந்து நிறைய பிரச்சனைகள் தென் தமிழகத்தில் இருக்கு. அதனால்தான் எங்களுடைய ஒரு இடத்துக்கு போகும்போது அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய அமைச்சரை கொண்டு வந்துட்டு இருக்கோம். உதாரணத்திற்கு தென் தமிழகத்தில் பாத யாத்திரையில் இருந்த பொழுது நம்முடைய சுற்றுச்சூழல் அமைச்சர் பூபேந்திர சிங் யாதவ் அவர்களை கொண்டு வந்தோம். அடுத்து தென் தமிழகத்தில் தென்காசி முடியும் பொழுது நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்க வர்றாங்க. குறிப்பாக சில விஷயங்களை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்று. கோயம்புத்தூர் வரும்பொழுது இங்கேயும் கேபினெட் அமைச்சர்கள் 2 பேர் கோயம்புத்தூர் வரும்பொழுது இந்த கொங்கு பகுதிக்கு வர்றாங்க. எல்லா இடத்திலும் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் எந்த டிபார்ட்மெண்ட்டை சார்ந்ததோ அந்த துறையை சார்ந்த மத்திய அமைச்சர்களை பாத யாத்திரையின் போது அழைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஏன்னா அந்த நேரத்தில் சில தீர்வுகளை கூட நம்மால் கொடுக்க முடியும், அல்லது அமைச்சர்களுக்கும் நேரடியாக சில புரிதல்களை ஏற்படுத்த வேண்டும். இந்த பாத யாத்திரையினுடைய நோக்கம் ஒன்று மக்கள்கிட்ட போறோம், மோடி ஐயா 2024 நம்முடைய சாதனையை சொல்கின்றோம், அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பிரச்சனைகளை மத்திய அரசுக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று. ஏன்னா அந்த பாத யாத்திரை போகும்பொழுது நிறைய பேர் சொன்னாங்க, ஐயா மோடி ஐயா எல்லாம் ரொம்ப சூப்பரா பண்றாங்க, அருமையா பண்றாங்க, இந்த சிலிண்டர் விலையை மட்டும் கொஞ்சம் குறைச்சிங்கன்னா சிறப்பா இருக்கும்னு. அது நிறைய பேர் டிவியில கூட போட்டீங்க, நானே பல இடத்துல சொல்லியிருக்கேன். ஆமா, சிலிண்டர் விலை அதிகமா தான் இருக்கு, நானே ஒத்துக்கிறத. கண்டிப்பா அதற்கான முயற்சியை மோடி ஐயா எடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஃபீட்பேக்கை கூட நாங்க மத்திய அரசு கொடுத்திருந்தோம் பாத யாத்திரை ஃபர்ஸ்ட் ஃபேஸ் போகும்பொழுது. அதனால் ஒன்னு ஃபீட்பேக் மெக்கானிசமாக இது அமையுது, 2வது பிரச்சனைகளை பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பா அமையுது, 3வது நம்ம கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் இது பெருமளவுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. 2வது கட்டம் தென்காசியில செப்டம்பர் 4ஆம் தேதியிலிருந்து ஆரம்பித்து 19ஆம் தேதி நம்முடைய கோவைக்கு வந்துருவோம். தென்காசி முடிச்சு, மதுரை எல்லாம் முடிச்சுட்டு, திண்டுக்கல் முடிச்சுட்டு, கொடைக்கானல், பழனி, ஊட்டி எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் கோயம்புத்தூர் பக்கம் வர்றோம். செப்டம்பர் பாதியும் அக்டோபர் கிட்டத்தட்ட முழுவதுமாக கொங்கு பகுதியில் அந்த யாத்திரை இருக்கும்.
இங்கேயும் நிறைய மக்களை சந்தித்து பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும் என்று நம்புகின்றோம். ரொம்ப ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு நிலைப்பாடு அது. ஏன்னா ஒரு சுதந்திர நாட்டில் குறிப்பாக ஒரு பெடரல் டெமோக்ராட்டிக் ஸ்ட்ரக்சர்ல, அதாவது ஒரு மத்திய அரசு கீழே மாநில அரசு, மத்திய அரசுக்கு ஒரு பவர், மாநில அரசுக்கு ஒரு பவர், அப்படித்தான் நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் இருக்கு. ஆனா இங்க ஒரு மாநில அரசு தன்னிச்சையாக நான் தண்ணி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இது அந்த பெடரல் டெமோக்ராட்டிக் ஸ்ட்ரக்சர் நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தையே அது கேலிக்குள்ளாகுது. காங்கிரஸ் ஒரு பெரிய கட்சிங்க. 1985 ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி, 1947க்கு பிறகு பலமுறை ஆட்சியில் இருந்த கட்சி, மாநிலத்தில் மத்தியில் ஆட்சியில் இருந்த கட்சி. ஏதோ புதுசா ஒரு கட்சி நேத்து உருவாக்கி இந்த மாதிரி பேசுறாங்கன்னு பார்த்தா ஒரு இந்தியாவுடைய வெரி ஓல்டு சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பு. அடுத்து என்னுடைய ஒரே பயம் என்னன்னா, இப்ப சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பு தமிழகத்திற்கு தண்ணி கொடுக்க வேண்டும். குறிப்பா நாம 25,000 கியூசெக் வாட்டர் கேட்கிறோம். இன்னைக்கு காவிரி வாட்டர் மேனேஜ்மெண்ட் பாடி 5,000 கியூசெக் மேல கொடுக்கணும். கர்நாடகா அதுக்கு முன்னாடி 2,000 தான் கொடுப்பாங்க, இப்ப அதுவும் இல்லைன்ட்டாங்க. இப்ப சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புல தமிழகத்திற்கு தண்ணி கொடுக்க வேண்டும், இத்தனை 1000 கியூசெக் கொடுக்க வேண்டும் சொல்லிட்டாங்கன்னா போனாங்க ஒரு டிராஃப்ட் பிளான் எடுத்துக்கிட்டு. காவிரி வாட்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி இதே தான் சொல்லிச்சு, நீங்க கட்ட முடியாது, லோவர் ரைபேரியன் ஸ்டேட் வேண்டும் என்று. அதை கர்நாடகா பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொண்டது. மேகதாதுவில் அணை கட்ட முடியாது என்பதை ஏற்றுக்கொண்டு கர்நாடகா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில கூட மேகதாதுவை பத்தி ஒரு வரி கூட இல்லை. இதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு தேசிய கட்சி ஆட்சியில் இருக்கும் பொழுது அதே கட்சி மாநிலத்தில் ஆட்சி இருந்தால் எப்படி அந்த பிரச்சனையை சரி செய்ய முடியும் என்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி உதாரணம். இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சி, அதுவும் தேசிய கட்சியாக இருந்து இன்னைக்கு மாநிலங்களுக்கு இடையிலே பிரச்சனை உருவாக்குவதிலே குறியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி இன்னொரு உதாரணம். இதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய நண்பர்களும் இதை பார்ப்பார்கள் என்பது எங்களுடைய நம்பிக்கை. சார், வடமாநில தொழிலாளர்கள் தமிழகத்தில் அதிகமா இருக்கிறாங்க. ஆனா அந்த குழந்தைகளுக்கான எஜுகேஷன் இப்ப தடப்பட்டிருக்குது. மத்திய அரசாங்கம் தேசிய குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு திட்டத்தை உருவாக்கினாங்க. அதுக்கு போஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த குழந்தைகளோட எஜுகேஷன் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சொல்லுங்க? இதுக்கு என்ன பண்ண? தமிழ்நாட்டினுடைய குறிப்பாக வட மாநிலத்திலிருந்து யார் வந்திருக்காங்களோ நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போர்டுல அவங்க ரெஜிஸ்டர் பண்ணும், லேபர் வெல்ஃபேர் போர்டில் ரெஜிஸ்டர் பண்ணும். நான் தமிழியன்ஸ், தமிழ்நாட்டை சாராதவங்க. இன்னைக்கு மாநில அரசுடைய புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா ஒரு 15 லட்சம் பேருக்கு மேல இருக்காங்க அப்படின்னு சொல்லுது. வட மாநிலத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய தொழிலாளர். ஏன்னா கோவிட் சமயத்தில் இதை கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் எடுத்தாங்க, எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு. சோ மத்திய அரசை பொறுத்தவரை இன்னைக்கு ஒன் கண்ட்ரி ஒன் ரேஷன், அதாவது ஒரு இடத்துல ரேஷன் கார்டு பீகார்ல இருந்ததுன்னா கூட அந்த தொழிலாளர் தமிழ்நாட்டில் வேலைக்கு வர்றாருன்னா தமிழ்நாட்டில் அதை மாத்தி இங்க இருக்கக்கூடிய ரேஷன் கடையில வாங்கிக்க முடியும் என்பதற்காகத்தான் இன்னைக்கு எல்லாமே இன்டகிரேட் பண்ணி ஒரு நாடு ஒரு ரேஷன் கார்டுன்னு வருது. இதை தமிழகத்தில் சில அரசியல் கட்சிகள் தவறாக புரிந்து கொண்டு விஷமத்தனமான பிரச்சாரம் பண்ணுவாங்க. இன்னைக்கு அதே போல எஜுகேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸை ட்ராக் பண்ணா கூட இன்னைக்கு எல்லா மெட்ரிக்குமே, உதாரணத்திற்கு இன்னைக்கு வீடு தேடி கல்வி திட்டம் அப்படிங்கறத மத்திய அரசு கொண்டு வந்தாங்க. கொரோனா காலகட்டத்தில் எல்லா குழந்தையும் ட்ராக் பண்ணணும், அந்த குழந்தை படிக்கதான் பார்க்கணும், அந்த குழந்தை படிக்காம இருந்தா அந்த குழந்தைய இண்டிவிஜுவலா போய் பார்த்து ஏன் படிக்காம இருக்காங்கன்னு ட்ராக் பண்ணணும். அந்த அளவுக்கு மெக்கானிசம் இருக்கணும். சோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லா குறியீடுமே தொடர்ந்து பல டிகேடா, பல ஆண்டுகளா, 30-40 ஆண்டுகளா எல்லா இண்டிகேட்டருமே இந்தியாவில் முதல் ஒரு மாநிலமா இருக்கும். அது கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவா இருக்கலாம், ஹையர் ஸ்டடி, பிரைமரி எஜுகேஷனா இருக்கலாம், பெண் குழந்தைகள் அதிகமா ஸ்கூலுக்கு போறதா இருக்கலாம். இது ஒரு பெரிய பிரச்சனையாக இப்போதைக்கு நான் பார்க்கல. காரணம், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜெனரல் அவேர்னஸ் இருக்கு, எல்லா இடத்துலயுமே இருக்கு படிக்கணும்னு. இதை மாநில அரசு அதை போன்று நீங்கள் சொல்வதை போன்ற ஒரு பிரச்சனை இருந்தால் அதற்கு கவனம் கொடுப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கு. பாஜக ஆளும் மாநிலங்களை விட தமிழகத்திற்கு நிதி குறைவாக கொடுக்கப்படுதுன்னு முதல்வர் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. ஏன்னா இங்க வென்றுவிட முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க குறைவான நிதி கொடுக்கறாங்க அப்படின்னு சொல்லி முதல்வர் குற்றச்சாட்டு. மேடம், நான் ஒரு புள்ளி விவரத்தோடு ஒரு அறிக்கை கொடுத்திருந்தேன். ஒரு பாத யாத்திரைக்கு முன்பு, ஒரு மாதத்திற்கு முன்பு 10,76,000 கோடி ரூபாய் தமிழகத்திற்கு வந்திருக்கு. நான் 24 மணி நேரத்தில் தமிழகத்திற்கு வந்திருக்கக்கூடிய பணத்தை எந்த துறைக்கு எவ்வளவு வந்திருக்கு, எப்ப வந்திருக்கு, 9 ஆண்டுகள்ல 10,76,000 கோடி ரூபாய் 24 மணி நேரத்தில் வெள்ளை அறிக்கையாக ஒரு கட்சி தொண்டனாக நான் வெளியிடுகின்றேன். முதலமைச்சர் அந்த குற்றச்சாட்டை வச்சிருக்கக்கூடிய முதலமைச்சர் அவரும் வெளியிட வேண்டும். யூபிக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாங்க, பெங்காலுக்கு எவ்வளவு கொடுத்தாங்க, தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு கொடுத்தாங்க, கர்நாடகாக்கு எவ்வளவு கொடுத்தாங்கன்னு அவரும் சொல்லணும். ஏன்னா மெடிக்கல் காலேஜில இருந்து, ஸ்மார்ட் சிட்டியில இருந்து, அமிர்த் ஸ்கீம்ல இருந்து நீங்க என்ன பார்த்தாலும் கூட எந்த மாநிலத்திற்கும் கிடைக்காதது தமிழகத்திற்கு கிடைச்சிருக்கு. யாருக்குமே 16 மெடிக்கல் காலேஜ் கொடுக்கலைங்க, 2000 சீட்டு. தமிழ்நாடு மட்டும்தான் 16 மெடிக்கல் காலேஜ், ஒரே நேரத்தில் 11. ஸ்மார்ட் சிட்டி எந்த மாநிலத்திலும் கிடைக்காத அளவுக்கு தமிழகம். அதனால் 10,76,000 கோடிக்கான புள்ளி விவரத்தை வெள்ளை அறிக்கையாக 24 மணி நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி வெளியிடும். இப்ப 8:40
நாளைக்கு நைட்டு 8:40 வெள்ளை அறிக்கையாக நாங்க சோசியல் மீடியால போட்டுறோம். ஒரு புக்கு மாதிரி இருக்கும், ஒரு 10 பேஜ். நீங்க பாத்தீங்கன்னா துறை வாரியாக எந்தெந்த வருஷம் எந்தெந்த பட்ஜெட் கிராண்ட் நான் கிராண்ட் எல்லாமே கொடுக்கிறோம். எனக்கு ஒரே பயம் என்னன்னா, முதலமைச்சர் கடந்த 1 மாத காலமாக பேசுகின்றதுல நிறைய பொய் இருக்கு. இதை ஒரு முதலமைச்சர் ஃபேக்ட் செக் பண்ணணும், அல்லது கூட இருக்கக்கூடிய அதிகாரிகள் அந்த ஸ்பீச்சை வெட்டு பண்ணணும். ஒரு அரசியல் பேசுவதற்காக முதலமைச்சர் எதோ பேச ஆரம்பிச்சு சிக்கல்ல மாட்ட போறாங்க. ஏன்னா புள்ளி விவரத்தோடு நம்ம டேட்டாவோடு சொல்லும் பொழுது இதே தான் சொன்னாங்க. இதே திமுக ஆட்சிக்கு ஒரு தமிழ்நாட்டுக்கு மட்டும் வேக்சின் கொடுக்க மாட்டாங்க, எல்லாத்துக்கும் வேக்சின் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மத்திய அரசு சொன்னாங்க இல்லைங்க அது ஃபார்முலா பேஸ்ட், எந்த மாநிலத்திற்கும் அதிகம் குறைவு நாங்க டிசைட் பண்ண முடியாது, உங்களுடைய ஹெல்த் செக்ரட்டரி அந்த டீம்ல இருக்காங்க, ஃபார்முலாவை போட்டு கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் கம்மன் இருந்தாங்க. ஒன்றொன்றிலும் கூட தமிழக அரசை பொறுத்தவரை குறிப்பாக திமுக வந்த பிறகு நிறைய பொய் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால முதலமைச்சர் அங்க போய் ராமநாதபுரத்தில் சொன்னாங்க மீனவர்களுக்கு எதுவுமே கொடுக்கல. அதுக்கு ஒரு அறிக்கை கொடுத்தோம், மீனவர்களுக்கு எவ்வளவு பணம் கொடுத்திருக்கோம், என்னென்ன ஸ்கீம்ல பணம் வந்திருக்கு, எவ்வளவு பணம் வந்திருக்குன்னு கொடுத்ததுக்கு அப்புறம் கம்மன் இருக்காங்க. அதனால் முதலமைச்சர் கரூர் கோயம்புத்தூர் ரோடு, ஏன்னா ட்ரக் டேங்கர் லாரி மணல் லாரி அதிகமா போற ரோடு, இதற்காக நாங்க சொன்னது உடனடியாக அதை பண்ணணும். இப்ப லேண்ட் அக்விசிஷன் தான் ப்ராப்ளம். லேண்ட் அக்விசிஷன் இவங்க 2 முறை அதனுடைய ஃபார்மேட்டை மாத்தினாங்க. ஏன் இதே கோயம்புத்தூரை சார்ந்த எம்பி ஒரு போராட்டம் கூட பண்ணாரு அந்த திட்டம் வரக்கூடாதுன்னு. அதனால மாநில அரசை பொறுத்தவரை அவங்க நினைக்கணும் இந்த திட்டம் தமிழகத்திற்கு வரணும். இன்னைக்கு துவாரகா எக்ஸ்பிரஸ் வே 14 லேன் அடுக்குமாடியை போல கட்டுறாங்க, அதை பாக்குறோம். இந்தியா முழுவதுமே அடுக்குமாடியை போல ரோடு வருது பாரத் மாலா திட்டத்தில். தமிழகத்தில் மாநில அரசு கொஞ்சம் முழிச்சுக்கிட்டு வேகமா ஒரு ப்ராஜெக்ட் ஆபீசரை போட்டு லேண்ட் அக்விசிஷன் வேகமா பண்ணி இதை இயக்க ஆரம்பிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் எந்த ரோடு வருதோ இல்லையோ கோயம்புத்தூர் கரூர் ரோடு முதல்ல வரணும். காரணம் இண்டஸ்ட்ரியல் கிளஸ்டர்ஸ் அதிகமா இருக்கக்கூடிய ரோடு. நீங்க நீங்க பாத்தீங்கன்னா எல்லா இண்டஸ்ட்ரி தான், ஈரோடு திருப்பூர் கோயம்புத்தூர் வரிசையா நீங்க பாத்தீங்கன்னா இருக்கு. ஆக்சிடென்ட் அதிகமா ஆகுது. மத்திய அரசின் மீது இதுல எந்த குறையும் இல்லை. பாராளுமன்றத்தில் நிதின் கட்கரி சொல்லியிருக்காங்க, இந்த ப்ராஜெக்ட் இஸ் ஆன்னு சொல்லியிருக்காங்க. மாநில அரசு துரிதப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். திமுக அமைச்சர் மேல ஊழல் பற்றிய ஒரு 2 கேள்வி எடுத்துக்கலாங்கண்ணா. அண்ணா இன்னும் 4-5 மாசம் இருக்கு, 4-5 ஃபேஸ் இருக்கு. வருகின்ற காலத்தில் ஏற்கனவே சொன்னது போல ஃபேஸ் 2 ஆரம்பிப்பதற்கு முன்பு கவர்னர்கிட்ட கொடுத்தோம். அது உங்கள்கிட்ட வெளியிடாம கவர்னர்கிட்ட ஒரு கவர்ல கொடுத்துட்டு முக்கியமானதை மட்டும் உங்களுக்கு ஒரு புள்ளி ஒரு அடிப்படையில் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஃபேஸ் 3 நடக்கும் பொழுதும் பண்றோம். எல்லாமே ஒரு முறை பத்திரிகையில வெளியிட்டோம், ஒருக்கா கவர்னர்கிட்ட கொடுத்தோம். மேபி அடுத்து நாங்க ஒரு டைரக்டா சிபிஐ என்கொயரி கூட கேட்கலாம். ஸோ ஒன்றுக்கும் ஒன்னொன்னு ஸ்ட்ராட்டஜி நாங்க ஃபாலோ பண்றோங்கண்ணா. அதே நேரத்தில் டிவிஎஸ்சி ஏற்கனவே கொடுத்துருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்டை அப்படியே முழுங்கிட்டு ஏப்ப விட்டுட்டு சும்மா வச்சிருக்காங்க. 6 கம்ப்ளைண்ட் அப்படியே பெண்டிங்ல இருக்கு. பிஜிஆரை பத்தி தொடர்ந்து கத்திக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிஜிஆர் அந்த கான்ட்ராக்டை மாநில அரசு வேண்டான்னு சொல்றாங்க. அதை முதலா 4000 கோடி ரூபாய் ஃப்ராடுன்னு சொன்னதே நாங்க. இன்னைக்கு டேஞ்சர்கோ எழுதியிருக்காங்க பிஜிஆருக்கு, உங்களால அந்த ப்ராஜெக்டை பண்ண முடியல, திரும்ப எங்களுக்கு கைவிட்டுருங்கன்னு. அதனால வருகின்ற காலத்தில் நிறைய அதை பத்தி பேசுவாங்கன்னா தொடர்ந்து பேசுவோம். திமுக அமைச்சர்கள் மீது ஊழல் பற்றி வெளியிட்ட அண்ணாமலை, அதே போல அதிமுக முதலமைச்சர் மீது ஊழல் பற்றி வெளியிடலாம், ஏன் பாஜக அமைச்சர் மீது ஊழல் பற்றி அதை வெளியிடலான்றது அவர் வெளியிட்டுமே. நான் சீமானனுக்கு சொல்றது ஒண்ணுதான், நான் வெளியிட்டு பேசுறேன். அதாவது என்னுடைய கை அடுப்புக்குள்ள இருக்கு, கை நான் சூட்டா வச்சிருக்கேன், நான் பேசுறேன். வெளியிடாமையே என் கருத்து சொல்லணும். சரி நீங்க வெளியிடுங்களேன். பாரதிய ஜனதா கட்சி ஒரு கட்சி மேல வெளியிடுதுன்னு குற்றம் சுமத்துற சீமானன் நீங்க வெளியிடுங்க, நான் வேண்டான்னு சொல்றேன். அதனால சீமானனுக்கு அன்பான வேண்டுகோள், உங்களை உங்களை வெளியிட வேண்டாம் என்று நான் தடுத்தேனா? அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு சீமானனை வெளியிட்டோம். நாங்க ரிஸ்க் எடுத்து வெளியிட்டு பேசணும். அதுல குற்றம் குறைகள் சொல்ல இல்லைன்னு சொல்ல. பட் சீமானனை ஒண்ணுனாச்சு வெளியிட்டு இருக்காரு அப்படிங்கறத என்னுடைய கேள்விங்க. நேற்று தினம் பிரதமர் நாடு முழுவதும் ஒரு 55,000 பேருக்கு பணியாணை வழங்கியிருக்காரு. இது தேர்தலின் போது பிரதமர் நடத்தும் நாடகம்னு சொல்லி காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே ஒரு விமர்சனம் செய்திருக்காரு. இந்நிலையில பாத்தீங்கன்னா இன்றைய தினம் இந்த எரிவாயு விலை குறைந்திருக்கு. இல்ல, அதாவது பாரதிய ஜனதா கட்சி பை ஆர் வெரி நேச்சர் பார்ட்டி பாத்தீங்க அப்படின்னா, ஓகே ஐஎஸ்ஆர்ஓ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுத்ததுக்கு பதிலுக்கு வர்றாங்க. இன்னைக்கு இவங்க காங்கிரஸ்காரங்க சொல்றாங்க இல்ல நேரு நாட்டுக்கு. மோடி ஐயாவை பொறுத்தவரை நம்முடைய ஆட்சியினுடைய சிறப்பம்சமே எந்த துறைக்கு பட்ஜெட்டரி சப்போர்ட் கொடுக்கணுமோ அந்த துறைக்கு நம்ம கொடுக்கிறோம். ஐஎஸ்ஆர்ஓக்கு ஒரே ஒரு டேட்டாங்க, கடந்த 9 வருஷத்துல பிரைவேட் சேட்டலைட் மொத்தமா நம்ம லான்ச் பண்ணிருக்கிறது 442. 9 இயர்ஸ்ல பிரைவேட் சேட்டலைட் லான்ச் பண்ணது. ஐஎஸ்ஆர்ஓ மட்டுமே 389 லான்ச் பண்ணிருக்கு. ஐஎஸ்ஆர்ஓ மட்டுமே கடந்த 9 ஆண்டுகள்ல 389 பிரைவேட் சேட்டலைட் அவுட் ஆஃப் 442. ஏன்னா ஐஎஸ்ஆர்ஓ பட்ஜெட்டரி சப்போர்ட் இப்ப பாத்தீங்கன்னா அதை பல மடங்கு மோடி அவர்கள் உயர்த்தி விட்டார்கள். நீங்க 3க்கு போ சந்திராயன் 3, சன்னுக்கு போ ஆதித்யா,
மனுஷனை கூட்டிக்கிட்டு மேல போ கங்காயன், இந்த மாதிரி ஒரு திட்டமா மோடி வெளியிட்டே இருக்காங்க. இதுல காங்கிரஸ் டைம்ல கிட்டத்தட்ட ஒரு 70,000 கோடி பெட்ரோல் சப்சிடி இருந்துச்சு. ஆனா ISRO கொடுக்கப்பட்ட பணம் வந்து 1000 கோடி ரூபாய்க்கு கீழே. இன்னைக்கு ISRO பார்த்து நம்ம கை தட்டுறோம், சூப்பர்னு சொல்றோம். பட்ஜெட்டை கொடுத்தா ISRO இன்னும் ப்ளூட்டோ வரைக்கும் போவாங்க. பட்ஜெட்டே கொடுக்காம சப்சிடின்னு உட்கார்ந்தாங்க. இன்னைக்கு நம்முடைய அரசை பொறுத்தவரை சப்சிடி எங்க தேவைப்படுதோ அப்பதான் கொடுக்கும். உண்மையாலும் இது வந்து அவங்களுக்கு பிஞ்சு வந்துருச்சு. பெட்ரோல் டீசல் எந்த IOC நிறுவனமும் லாபகர நோக்கத்தில் இல்ல. லேண்டிங் காஸ்ட் பிளஸ் ப்ராசஸிங் ஃபீ, அதை தாண்டியும் மக்களுக்கு கஷ்டம் வருதா? போன தீபாவளிக்கு 10 ரூபாய் 7 ரூபாய் குறைச்சாங்க. இன்னைக்கு ரஷ்யா உக்ரைன் போருக்கு பிறகு 250% கேஸ் விலை ஏறியும் மத்திய அரசு மேனேஜ் பண்ணி அது இன்னும் மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்துதா? 200 ரூபாய் சப்சிடி. நம்மை பொறுத்தவரை சப்சிடி என்பது கடைசி வாய்ப்பாக மோடி அரசு கடந்த 9 ஆண்டு காலமாக கொடுக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் அரசு கண்ட்ரோல் பண்ணும், முடியாத பட்சத்தில் சப்சிடி கொடுக்கணும் அப்படி. ஏன்னா முக்கியமான துறைக்கு போகக்கூடிய பட்ஜெட் சப்சிடியில போகக்கூடாது அப்படிங்கிறது மோடி ஐயாவுடையது. பாரத் பரிமலா யோஜனால 5 லட்சம் கோடி போகணும். கத்தி சக்தி 20 லட்சம் கோடி. ஏன்னா அடுத்த கட்ட போர்ட், விமான நிலையங்கள், ரோடெல்லாம் கட்டணும். ISROக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட் போகணும். இதை போன்ற நிறுவனத்திற்கு பட்ஜெட் போனா தான் அடுத்த கட்ட இந்தியாவை கட்டமைக்க முடியும் என்பது இது. அதனால காங்கிரஸ் மைண்ட் செட்ல இருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மைண்ட் செட் என்பது முற்றிலும் மாறுபட்டது. அதனாலதான் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களோ ஜெயராம் ரமேஷ் அவர்களோ சப்சிடியை பத்தி அவங்க காங்கிரஸ் மைண்ட் செட்ல பேசுறாங்க. ஏன்னா நம்மை பொறுத்தவரை இன்வெஸ்ட்மெண்ட், மக்களுடைய ஆக்கத்திற்கு பணம் தேவை என்றால் அங்க அனுப்பணும், தேவையில்லாம கொடுக்க கூடாது. இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது, இந்த வேலை வாய்ப்பை பத்தி எப்ப நாம சொன்னோம்? 2022 ஜூன் மாசத்துல மோடி ஐயா சொன்னாங்க. டிசம்பர் 31 2023 முடியும் பொழுது நாங்கள் 10 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னது 2022 ஜூன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் 2 மாசம் முடிஞ்சிருக்கு. 5,50,000 60,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தோம். 71,000 கொடுத்து என்ன 51,000. இந்த 51,000 பாராமிலிட்டரி, டெல்லி போலீஸ் துறை சம்பந்தமானவங்களுக்கு 51,000. இதை காங்கிரஸ் புரிந்து கொள்ள வேண்டும். இதை மத்திய அரசு ஒரு இலக்காக 2022 ஜூன்ல 10 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குவோம் என்று சொன்னதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். டிசம்பர் 31 முடியும் போது 10 லட்சத்தை ரீச் பண்ணிடும். மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் ஒரு வருஷமா தூங்கிட்டு இன்னைக்கு அவர் ஒரு ட்வீட் போடுறாரு, இந்த மாதிரி நீங்க வேலை வாய்ப்புங்கிறது டிராமா. சரி, வேலை வாய்ப்பு எப்படிங்க உருவாக்க முடியும்? வேலை வாய்ப்பு புதுசா உருவாக்கலாம், அந்த துறையை விஸ்தாரப்படுத்தி உருவாக்கலாம், புதிய நிறுவனத்தை ஆரம்பிச்சு பண்ணலாம், அல்லது புதுசா போஸ்டிங்கை கிரியேட் பண்ணலாம். இருக்கிறது அவருடைய ட்வீட்டை நானும் படிச்சு பார்த்தேன். இவங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புக்கு ஆளை நப்புறாங்க அப்படிங்கிறாங்க. இது என்னங்க விசித்திரமா இருக்கு. அதாவது இன்னைக்கு மத்திய அரசினுடைய நிறுவனங்கள் எக்ஸ்பான்ஷன் மோட்ல இருக்கு, புது ஆளுக தேவைப்படுறாங்க. ப்ரொமோஷன் ஃபில்அப் பண்ணாம இருந்தாங்க. ஏன்னா நீங்க ஒருத்தரை ப்ரொமோஷன் பண்ணீங்கன்னா கீழே ஒருத்தர் ரெக்ரூட் பண்ணணும். இந்த அடிப்படை அறிவு இல்லாம காங்கிரஸ் பேசுறாங்கன்னா எப்படி? ஒரு ப்ரொமோஷன்ல ஒருத்தர் உட்கார வச்சா கீழ இருந்து ஒருத்தர் மேல வந்திருக்கணும், அதுக்கு ஒரு நியூ என்ட்ரி கொடுத்தாகணும். இது அனைத்தும் சேர்த்து 10 லட்சம் பேருக்கு மேலே மத்திய அரசிலே வேலை வாய்ப்பு உருவாக்கப்படும் சொல்லிட்டாங்க. அடிப்படையே புரிந்து கொள்ளாமல் காங்கிரசினுடைய மூத்த தலைவர், கிட்டத்தட்ட பலமுறை எம்எல்ஏவாக, பலமுறை எம்பியாக, பலமுறை இருந்தவர், காங்கிரசினுடைய பெரும் தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் அடிப்படை புரிதல் இல்லாமல் பேசுவது உண்மையாலுமே ஏமாற்றம் அளிக்கிறது. அவர் எங்க வேணாலும் போட்டிட்டுனா அவர் என்ன போட்டிட்டு தோக்கத்தானே போறாரு. வாயிருக்கு பேசுறாரு, நான் தனியா போட்டிடுவேன் அண்ணா. அதாவது எந்த ஊருக்கு போகணும்னு வழி தெரிஞ்சா கஷ்டம், எந்த ஊருக்கே போக மாட்டேன்னு தெரியாம நடக்கிற எங்க வேணாலும் நடக்கலாம்ல. அதாவது சீமான் அண்ணன், அதாவது அவர் மேல எனக்கு பெரிய மரியாதை இருக்கு. நான் சீமான் அண்ணனை பத்தி பல இடத்துல உயர்வா பேசியிருக்கேன். சீமான் அண்ணனும் புரிந்து கொள்ள வேண்டும். மோடி எங்க வாரணாசி போய் போட்டிட்டுமே, இல்ல ஒரு வதோதரா போய் போட்டிட்டுமே, அல்லது பாரதிய ஜனதா கட்சியோட அமைச்சர் ஜெயிக்க மாட்டேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எங்க போட்டிட்டா என்ன? வாரணாசியில போட்டிட்டால் ஒண்ணுதான், ராமநாதபுரத்தில் போட்டிட்டால் ஒண்ணுதான், சென்னையில போட்ட இருந்தும் சீமான் அவர்கள் மீது ஒரு பெரிய கௌரவம் வைத்திருக்கக்கூடிய மனிதன் நான். எதுக்கு சொல்றேன்னா, அவர்களும் அதை புரிஞ்சு பேசணும். மோடி அவர்கள் வாரணாசியில போட்டியிட்டாரு, வாரணாசி மாறிச்சா இல்லை? மாறிச்சு. வாரணாசி அடிப்படையிலிருந்து மாத்திட்டார். இன்னைக்கு ராமநாதபுரத்தில் மக்கள் ஏன் கேட்கறாங்கன்னா, மோடி ஐயா வந்தா தான் எங்க பிரச்சனை தீரும். இன்னைக்கு ராமநாதபுரத்தை பொறுத்தவரை சீமான் புரிஞ்சுக்கணும், இந்தியாவுடைய மோசமான 112 மாவட்டத்தில் ராமநாதபுரம் இருக்கு. அதனாலதான் ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட். இந்தியாவுடைய மோசமான 112 மாவட்டத்தில் விருதுநகர் இருக்கு. அதனாலதான் ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட். ராமநாதபுரத்தில் ஜென்யூனா ஏன் மக்கள் விரும்புறாங்க, வேணும்னு கேட்கறாங்க? மோடி வந்தாலாவது வளர்ச்சி அடுத்த கட்டம் போகுமா?
அதனால் மக்களுடைய விருப்பம் இங்க நிக்கணும் அங்க நிக்கணும். மோடி அவர்கள் எங்க நின்னாலும் ஜெயிக்க போறாரு, எங்க நின்னாலும் ஒரு பெரிய மெஜாரிட்டியில ஜெயிக்க போறாரு. அந்த அளவுக்கு அவர் வந்தாருன்னா செய்வாங்கிற நம்பிக்கை இருக்கும். இங்க வந்து அவர் உள்ளூர்காரரா வெளியூர்காரரான்னு இல்லை. அதனால சீமான் அவர்களும் புரிந்து பேச வேண்டும். தமிழ்நாட்டில் இத்தனை ஊழல்வாதிகள் திமுக காரங்க இருக்காங்க, அவங்கள எடுத்து போட்டிட்டுமே மோடி என்ன ஊழல் செஞ்சார்? உண்மையாலுமே சீமான் அவர்கள் ஊழல் எதிர்க்கிறாருன்னா தயாநிதி மாறன் எடுத்து போட்டிடணும். அவர் வீட்டிலேயே ஒரு கனெக்ஷனை வச்சுக்கிட்டு 50,000 லீஸ் லைன் போட்டு அடிச்சாரு. டிஆர் பாலு எடுத்து போட்டிடணும். அவர் வந்து சாராயத்தை பத்தி பேசுறாரு. சோ சீமான் அவர்கள் அவர்களை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டுமோ தவிர நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மோடி அவர்களை எதிர்த்து எதுக்கு போட்டி போறாங்க? அதனால எந்த ஊருக்கு போக வேண்டும் என்று வழி தேடினால் அது கஷ்டம். சும்மா ரோட்ல நடந்து போவோம், எந்த ஊருக்கு வேணாலும் போலான்னு சீமானன் நினைச்சா நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? சீமான்ட்ட தான் நீங்க கேட்கணும். நான் என் பதில் சொல்லிட்டேன். இந்த பதில் நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க, இந்த பதில் எப்படி நீங்க கிரகிச்சுக்கிறீங்க, நீங்க சீமானன்ட்ட கேட்கணும். ஆனா மோடி எங்க போட்டிட்டாலும் போட்டிடணும், வாரணாசியில போட்டிட கூடாதுன்னு கேளுங்க. அங்க நாம் தமிழருக்கு ஒரு பிரான்ச் ஆரம்பிக்க சொல்லுங்க வாரணாசியில.